இப்போது நம்ம வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா, எங்கள் பங்காளியோட ஒரு காரியம் இருக்குது. காரியம்லாம் முடிஞ்சுது. இப்போது காரியம் முடிஞ்சு நாங்கள் வந்துக்கிற இடம் பார்த்தீங்கன்னாக்கா, காட்டுறவங்களுக்கு டீ சாப்பிட்லான்னு மெயின் ரோடு வரணும். சரிங்களா? மெயின் ரோட்டில் வந்து அந்த கடை எங்கே இருக்குது உங்களுக்கு அப்புறமா கடை கண்டிப்பாக பாருங்கள். நான் பார்த்து கூட வந்து அண்ணன் வந்திருக்காரு, அவரையும் காட்டுற பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா 3 டீ வாங்கியாச்சு. 3 டீ சாப்பிட்றோம். அண்ணனும் கூட இருக்கார். சங்கரை வந்து நம்ம கூட தான் இருக்கார். வந்த வேலை முடிஞ்சது. சரிங்களா? இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு சொல்லி காட்டுறாங்க பாருங்கள் கண்டிப்பாக. இது வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தாஸ் ஹோட்டல் இருக்குது. ஆனந்தாஸ் ஹோட்டல் ஆப்போசிட்டில் தான் அந்த லொக்கேட் ஆகிருக்கு இந்த காஃபி கடை. கண்டிப்பாக நீங்களே யாரும் இருந்தால் கண்டிப்பாக சாப்பிடுங்க. டீ வேறு லெவலாக இருக்குதுங்க. 3 டீ வாங்கினோம். 3 டீ குடித்தாச்சு. இப்போது நாங்கள் 3 பேரும் கிளம்பக்கூடிய டைம் ஆகிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் டைம் பாஸ் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதான். ஓகே வாங்க, கண்டிப்பாக மீண்டும் பாட்டு போகிற சந்திப்போம். பாய் சியோ. ஒரு ஆய் சொல்லுப்போம். விடு பாய் சியோ.